காக்கரு, இன்னைக்கு நம்ம அம்மாவோட பர்த்டே. நம்ம ஒன்றுமே பண்ணல அம்மாவுக்கு. அம்மாவா காலையில் ஏஞ்சி குளித்து புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டாங்க. நம்ம போய் இப்போ அம்மாவுக்கு ஒரு சாக்லேட் கொடுத்துட்டு வந்துடுவோமா? இந்த இருக்கு பாரு கிட்கேட்டு. நம்ம அம்மாவுக்கு வந்து நம்ம ஒரு விஷ் பண்ணிட்டு வந்துடுவோம். ஓகே, ஓடியா வா போவா. ஓடியா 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 ஓடியா. என்ன பண்ணிட்டு இருக்க? நானும் காக்கரு உனக்கு விஷ் பண்ண வந்திருக்கோம். ஹாப்பி பர்த்டேவா. புரியுது நீ ஓடியா. உனக்கு கிடையாது, உனக்கு கிடையாது சாக்லேட். அம்மாக்கு உனக்கு அப்புறமா தரேன். ஹாப்பி பர்த்டேவா. சாக்லேட் நான் இப்ப ஏதோ குடுக்குற வேற ஏதோ. ஏய் உனக்கு கிடையாது. இந்தமா சீக்கிரம் குடிமா. थैंक यू காக்கர். காக்கர் குட்டி பாப்பா கச்சா குட்டி. ஓகே थैंक यू. நோ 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 ஒளிச்சு வச்சாலும் தேடிட்டு வரது பாரு. வேரி பாக்க குட்டியா. தம்பி காபி தட்டோட கொதிக்குது. மேல ஊத்திரோம். ஏ பர்த்டே புது Dress நான் வேற Dressல நான் வாட்ட புது Dress. உட்காருங்கடா. இந்த ஆள் நைட்டியை வாங்கி கொடுத்து புது Dressன்ட்டாங்க. எப்பலாம் என்ன ஏமாத்துறாங்க பாரு. இன்னைக்கு எனக்கு தான் புது Dress உன் பர்த்டேங்கிறதுனால. இதையாவது வாங்கி கொடுத்தீங்களே அது வரைக்கும் சந்தோஷம். சாப்பிட நீங்க காபி குடிச்சீங்களா? குடிச்சாச்சு குடிச்சாச்சு. தம்பி இங்க வா. இங்க வா வேண்டாம். சரி கேக் ஆர்டர் பண்ணுமா? கேக் வா. கேக் யார் ஆர்டர் கொடுக்கிறது? போய் கேக் எனக்கு யார் வாங்கி கொடுக்க போறா? நாங்க தான் கேக் வாங்கி கொண்டாடுற வயசா எனக்கு. ஆமா பாப்பாவா? ஆமா. காக்கரே கேக் வெட்டி கொண்டாட கூடாதா? காக்கரு அவர் வந்து குட்டி பாப்பா. அவனே ஒரு கிழவை. ஏய் சும்மா இத யாரும் சொல்லிட்டே இருக்காத. தாத்தா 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 வராரு கதற போறாரு. அவ்வளவுதான் விடுறாரு. குளிக்க ஊத்திட்டு நானும் குளிச்சிட்டோம். டெய்லி ஒரு கருப்பு நாயிட்ட சண்டை போடுறானே, அதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? ஆமாப்பா டெய்லிக்கு சண்டை போடுறான். ஏதோ கட்ட பஞ்சாயத்து மாதிரி வீட்ல ஒரு நாய் வந்துட்டு ஜாலியா சுத்தி திரியுது. வீட்டுக்குலாம் எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போவோம். எல்லார் வீட்டுக்கும் போகும், சாப்பிடும், ஜாலியா சுத்திட்டு தான் வரும். அது கொஞ்சம் கொஞ்சம் ரகடான ஆளு அவரு. இதுங்க வீட்டுக்குள்ளே இருக்கான அவன். அதுக்கு ஏன் வெளியில வர மாட்டேங்கிற அப்படின்னு கேட்குதோ என்னவோ. அவங்க பாஷா அவங்களுக்கு தானே தெரியும், நமக்கு புரிய மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் வந்து ஒம்பளத்துக்கு போகிறோம். வாசம் வரைக்கும் வந்து சண்டை சத்தம்னா சல்லையா இருக்கு. சரிப்பா நான் அவனை காப்பாற்றிடுவேன்ப்பா. நான் அவனை காப்பாற்றிடுவாங்க. எனக்கு பயமா இருக்கு. பிடிச்ச 2 பேரும் கடிச்சிக்கிட்டாங்கன்னா என்ன செய்யுதுன்ட்டு கடிச்சு சண்டை போட்டு அப்புறம் ஊசி போடுற மாதிரி கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. சண்டை தான் போடுறாங்க. ரெண்டும் சாதாரணமாலாம் பேசுறதுலாம் கிடையாது, மெதுவாக பேசுறதுலாம் இல்லை. சண்டை சண்டை நடக்குது. கத்துல ஊர் 2 போல இருக்கு. அப்படி இருக்கு. எதுக்கு கத்துறான் என்னத்துக்கு கத்துறான்னு தெரியல. அதாவது வெளியில இருக்கிறது சரி வந்து வா விளையாட வாடா சண்டைக்கு வாடாங்கல்ல அந்த மாதிரி வந்து கூப்பிடுது. இது சும்மாவே கத்துறது இல்லப்பா. நான் அவனை பாத்துக்குவேன்ப்பா. நான் அவனை பாத்துக்க வேண்டியதாங்க. அவனை விட்டுற மாட்டான். நான் அவனை காப்பாத்திக்குவேன். அவுத்து விட்டு ஓடுறான். கதவை அப்படியே டம்மு டம்மு போய் அடிக்கிறான் கதவை. அதான் தெரியுது. கதவை துறை நான் வெளியில போகணும். அவங்ககிட்ட நான் ரொம்ப வளர்க்கணும். ஒண்ணும் தெரியாத பப்பா மாதிரி நடிக்கிறது வர முடியாது. ஏய் நீ கதவை உடைச்சு பர்த்டே அன்னைக்கு அடிக்க கூடாது யாரையும். இது என்ன புது பொருளையா இருக்கு? ஆமா நீ பண்ற தப்பெல்லாம் பண்ணுவீங்க. பர்த்டே அன்னைக்கு இந்த ஒரு நாள் மட்டும் தானே? ஆமாமா பிறந்தது ஒரு நாள் தானே. அதான் என்ன ஆகுறாங்க அதுக்கப்புறம் பிறந்துடுறாங்க. ரொம்ப போனா எனக்கு அதுவே காலையில இன்னைக்கு காலையில அதான் பிரச்சனை. சரி அவனுக்கு கொஞ்சம் காஃபி கூட. எவ்வளவு நேரம் கேட்கறான். அவர் காஃபி சாப்பிடக்கூடாது, சாக்லேட் சாப்பிடக்கூடாது. இங்க வா சாக்லேட் தெரியும். இங்க வா காஃபி குடிக்க கூடாது, சாக்லேட் சாப்பிடக்கூடாது, கிரேப் சாப்பிடக்கூடாது. அப்புறம் என்னது ஃப்ரிட்ஜில் வச்ச கூலிங்கான ஐட்டம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. சூடு பண்ணி தான் திங்கலாம். சூடாக திங்கக்கூடாது. சூடு பண்ணி நல்லா வேக வச்ச பொருள்லாம் சாப்பிடணுமே தவிர சூடாக சாப்பிடக்கூடாது. நான்வெஜ் மட்டும் எல்லாத்தையும் முக்கலாம். நான் அப்படியே அந்த இருக்கிறத எடுத்து பழசு மிச்சம் மீதி எல்லாத்தையும் எண்ணெய் தள்ளி விட்டுறீங்க. எல்லாரும் அப்பெல்லாம் என்ன செய்வாங்கன்னா ஏதாவது இருந்துச்சு சாப்பாடு எல்லாம் மிச்சமா போட்டு ஒன்னா பேசிச்சு. மீன் திங்க கூடாது. மீன் சாப்பிடக்கூடாது. மீன் சாப்பிடக்கூடாது. சரி மீன் சாப்பிடலாம், முள்ளு இல்லாம மீன் சாப்பிடலாம். அதான் மீன் திங்க கூடாது. அப்படிலாம் இல்ல, மீன் சாப்பிடலாம். டாக்டர் நான் ஒரு क्वेश्चन கேக்குறேன், ஆன்சர் பண்ணிடா. டாக்டர் ஒரு क्वेश्चन கேக்குறேன், ஆன்சர் பண்ணு. மீன் கேட்டு பாரு. மீனுக்கு ஏன் முள்ளு இருக்கு? ஏன் தெரியுமா? அக்கறைக்கு பாரு. ஏன் தெரியுமா? ஏன்னா அது முள்ளங்கி திங்குமா. அப்புறம் அதுல முள்ளு இருக்குல்ல, முள்ளங்கி. அதனால அதுக்கு மீன் எந்த காலத்துல முள்ளங்கி சாப்பிடுது? அதெல்லாம் அப்படிதான். ஏய் யாரா அவனுக்கு லீவ் விட்டது இன்னைக்கு? ஸ்கூலு. ஆமா கவர்மெண்ட். சரி சரி சரி. அப்புறம் வேற என்ன விஷயம்? அந்த வேலை முடிஞ்சுல, சாப்பிட்டு கொடுத்தாச்சுல, கிளம்புங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லவே இல்லை. ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டே. டேய் நீ அம்மாக்கு சொல்லடா பண்ணி. தங்கத்துக்கு பர்த்டேவா?
தங்கத்துக்கு பர்த்டே போன வாரமே முடிஞ்சிச்சு இல்ல அது போன மாசம். ஆமா போன மாசம் அக்டோபர் 2 காக்கர் பர்த்டே. ஏன் எல்லாரும் கேட்பாங்க, ஏன் காக்கர் பர்த்டே சொல்லல, ஏன் கேக் வெட்டல, ஏன் வீடியோ போடல அப்படிம்பாங்க. கண்ணு வச்சிடக்கூடாதுதான். அப்படிலாம் கிடையாது. ஒரு கேக் வாங்கியாந்து தம்பிக்கு கொடுத்து ஹாப்பி பர்த்டே சொல்லி முடிச்சாச்சு. வீடியோ எல்லாம் போடுற அளவுக்கு அன்னைக்கு ஏதோ ஏதோ பிரச்சனை, என்ன மழை பெஞ்சா இல்லை என்ன செஞ்சுன்னு தெரியல, ஏதோ ஒன்று. சரி நம்ம அப்போ கஷ்டம், நம்மளோட பிள்ளைக்கு வந்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்ச கேக் ஒன்று இருக்கு. அது என்ன கேக்குன்னு லைவ்ல தான் சொல்லுவோம். இன்னைக்கு நான் தான் சொன்னேன் அப்பா கிட்ட கேக் வாங்கிட்டு வந்தப்ப, இன்னைக்கு அதை வாங்கிட்டு வாங்க பிள்ளைக்கு அதான் பிடிக்குது. பர்த்டே அவன் பர்த்டேக்கு அந்த கேக் கொடுத்தாச்சு, உன் பர்த்டேக்கு வேற அப்படின்னாரு. இல்ல ஃபுல்லா சாப்பிடுவான்னு சொல்லியிருக்கேன், என்ன பண்றாருன்னு தெரியல. என் பர்த்டேக்கு எப்பவுமே ஐஸ் கேக்கு. உன் பர்த்டேக்கு உன் இஷ்டம், அவன் பர்த்டேக்கு அவன் இஷ்டம், ஏன் பர்த்டேக்கு அவன் இஷ்டம் தான். அது எப்படி அவன் இஷ்டம் பாதி என் இஷ்டம் பாதி தான் வாங்கி கொடுக்க முடியும். அவன் கேக்குன்னா உடனே அவனுக்கு தான் உயிர். அவன் இஷ்டம் பாதி என் இஷ்டம் பாதி பாதி பாதி. அந்த அங்க இருக்க சாக்லேட் வெளியில கொண்டாந்து விடுவோம், அதை கேட்ச் பண்ணிக்கிறேன். நான் உட்காந்துருக்கீங்க காப்பி ஆறி போச்சு. இப்போ எதுக்கு 2 பேர் வந்தீங்க? பர்த்டே விஷ் பண்ணிட்டீங்களா? ஓடுங்க 2 பேரும். சாக்லேட் காலையில காபி குடிக்க கூடாது. சரி நாங்க சாக்லேட் கொடுத்தோமே, நீ எங்களுக்கு சாக்லேட் கொடுத்தியா? ஸ்கூல்லனா எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாக்லேட் கொடுத்துருப்பாங்க. சாக்லேட் என்கிட்ட இல்லையே. விடு வாங்கிட்டு வா. நான் எங்க போய் வாங்குறது? இப்ப கடையில ஒரு 10 மணிக்கு மேல கடை திறக்கும், நான் வாங்கிட்டு வரேன். இப்போ மணி என்ன தெரியுமா? 9:59. ஐயோ முடியலடா. பர்த்டே ரொம்ப வந்து டார்ச்சர் பண்றாங்க. சரி உனக்கு என்ன கிஃப்ட் வேணும் சொல்லு. எனக்கு இன்னைக்கு சாட்டர்டே, அதனால எதுவும் திங்க முடியாது. நான்வெஜ் கிடையாது. நான்வெஜ் எப்படி இருந்தாலும் பர்த்டே அன்னைக்கு செய்ய மாட்டாங்க, நாங்க செய்ய மாட்டோம். அப்ப ஏன் பர்த்டே அன்னைக்கு வந்து செஞ்ச? எப்பவுமே செஞ்சது கிடையாது. தெரிஞ்சு இத்தனை வயசாகுது இன்னமும் தெரியல பாரு. இனிமே தெரிஞ்சுக்கோ, சின்ன பிள்ளை தெரிஞ்சிருக்காது. பர்த்டே அன்னைக்கு செய்ய மாட்டோம், நான்வெஜ் செய்ய மாட்டோம். யா செஞ்சது கிடையாது, செய்ய மாட்டோம், அவ்வளவுதான். அதான் யா செய்ய மாட்டோம். ஏன்னு கேட்டா அன்னைக்கு வெஜிடேரியன் தான். சாமி கும்பிடுவோம், கோயிலுக்குலாம் போவோம், அதனால நம்ம வந்து வெஜிடேரியன் மட்டும் தான், நான்வெஜ் கிடையாது. அன்னைக்கு சாமிக்கு கோயிலுக்கு போகலாம். அன்னைக்கு பர்த்டேக்கு போவோம். அபியஸ்லி போகும்போது என்ன செய்யணும், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. காலையில வந்து எந்திரிச்சு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைச்சு வச்சுட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்து சாப்பிட்டுட்டு சாயந்தரமா கேக் கட் பண்றோம். அப்புறம் எங்க இந்த நான்வெஜ் செய்யறது? கோயிலுக்கு போகணுங்கிறதுனால வெஜிடேரியன் தான். நீங்க பெரிய பிள்ளைய ஆயிட்டு வெளியில எல்லாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்போது உங்க இஷ்டப்படி நீங்க என்ன வேணாலும் சமைச்சு சாப்பிடுங்க. நீ தீபாவளிக்கு முதல் நாள் தானே பிறந்த? தீபாவளி செலிப்ரேஷன் டைம்ல பிறந்த. பாவம் அம்மாச்சால எந்த ஸ்வீட்ஸ் எதுவுமே திட்டுக்க முடியாது. அம்மா எங்க அம்மாவே ஃபீல் பண்ணல, நீ ஏன்டா ஃபீல் பண்ற? எங்க அம்மாச்சி பாவம். என்ன ஃபீலிங்? அவனுக்கு சோறுனா பிடிக்கும், அம்மாச்சிக்கும் சோறுனா பிடிக்கும். அம்மாச்சால திங்க முடியல சோறு. அம்மாச்சிக்கு வந்துட்டு சாப்பாடு தான் உசுரே, சாப்பாடு தான். ஆனா என்ன செய்யறது, நான் வந்து நான் தான் ஃபர்ஸ்ட் பேபி, அதனால சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க ஈஸியா. செகண்ட் பேபினா கூட கொஞ்சம் யோசிப்பாங்க. அப்ப மாமாக்கு ஒன்றும் கிடையாதா? அப்படிலாம் இல்லை, நான் ஃபர்ஸ்ட் பேபிங்கிறதுனால பயம் இருக்கும்ல, அது மாதிரிலாம் நம்ம சந்தோஷமா இருக்கும். தீபாவளியாவது ஒன்றாவது, அதான் தெய்வ குழந்தை பிறந்துருச்சு. அப்புறம் காக்கரை டார்ச்சர் பண்ற குழந்தை, தெய்வ குழந்தை பிறந்து விட்டது அப்படின்னு தீபாவளிலாம் பெருசாக நினைக்க மாட்டேன். அது அடுத்த வருஷம் தீபாவளி கொண்டாடிப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி தீபாவளி முன்னாடி வந்துருச்சு இல்ல, தீபாவளிக்கு அப்புறம். அதான் தீபாவளி முடிஞ்சிருச்சு, பர்த்டே எனக்கு லேட்டாக தான். தீபாவளி எனக்கு நான் பிறந்த வருஷம் வந்து தீபாவளி வந்து நான் முதல் நாள் பிறந்தேன்னா மறுநாள் தீபாவளி. ஒன்றுமே சாப்பிட முடியல. ஆனால் முதல் நாள் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மா எல்லாத்தையும் ஃபுல் கட்டிடுச்சான். அப்போ நீ எங்கே இருந்த உனக்கு இடமே இருக்காது. முடிச்ச வரைக்கும் அம்மாச்சி கொஞ்சம் கொண்டா தானே இருக்கும். நல்லா சாப்பிட்டுச்சான். சாப்பிட்டுட்டு கடைசி அந்த இதுக்கு போகிற வரை, டெலிவரிக்கு போகிற டைம் வரைக்குமே சாப்பிட்டுச்சான். இட்லி குழம்பு நண்டு குழம்புலாம் சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து தான் நான் போனேன். அப்போ சரி யாருக்கு சீக்கிரம் பேர். சரி என்ன ஃப்ளேவரு, என்ன கேக்கு, எவ்வளோ கிலோ ஆர்டர் பண்ணுறது? எனக்கு எதுவுமே தெரியாது. எவ்வளோ கிலோனா 10 கிலோவா ஆர்டர் பண்ணுவாங்க? ஒரு 100 கிலோ போடும். குட்டி பாப்பா தான் தெரியல, எனக்கு எதுவுமே தெரியாது. நான் கேட்கலாம் வேணான்னு சொல்கிறேன். நான் சரி உங்களுக்கு மட்டும் அன்றைக்கி காக்கருக்கு பர்த்டேக்கு வாங்கிட்டு அந்த மாதிரி கேக் வாங்கி வந்து ஆளுக்கு. ஐயே சரி, அந்த கேக்கு அது க்ரீமே இல்லாமல இருக்கும், அது யாரும் திம்பாங்களா? அப்புறம் என்ன செய்யறது, க்ரீம் இல்லாத கேக்கு தான் சாப்பிடணும். எனக்கு க்ரீமோட கேக்கு தான் வேணும். அப்போ 1/2 கிலோ அது 1/2 கிலோ இது வாங்கிட்டு வர சொல்லு. 1/2 கிலோ கேக்லாம் கிடைக்காது. 1 கிலோ அது 1 கிலோ இது. அப்படியே கட்டாயா? ஆமா நீ வாங்கிக்கோ. நீ க்ரீமோட திங்கிறத பார்த்தானா ஸ்மெல் இல்லாம அதை கேட்பான். க்ரீம் இல்லாம இருந்துச்சுன்னா ஓகே இதுதான். அப்ப க்ரீமை தடவிட்டு அவனுக்கு கொஞ்சம் குத்துக்கோ. எனக்கு க்ரீமோட இருக்கிற கேக்கு தான் வேணும். புடிவாதம் முடிக்கூடாது. நமக்கு க்ரீம் வச்சு சாப்பிடக்கூடாதுன்னா அந்த கேக் வாங்கிட்டு வரதே.
அதெல்லாம் முடியாது புது ஃப்ரிட்ஜ் வேறு வாங்கியிருக்கோம் நம்ம வந்து க்ரீமோடு இருக்கிற கேக்கு தான் திங்கணும் அப்போ தான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து திங்க முடியும் நீ எப்போ பார்த்தாலும் எடுத்து அவன் ஒரே வாயம் ஒரு மூச்சு அவ்வளோ பெரிய கேக்கு முழுங்கிடுவான் நீ எது கொடுக்குற பாதி கொடு டெய்லி அதெல்லாம் கொடுக்கூடாது டெய்லி வாங்கி கொடுக்கறது பிரச்சனை இல்லை கொடுக்கக்கூடாது சும்மாலாம் அதெல்லாம் சாப்பிட்டு இருக்க பொருள் கிடையாது 1 கிலோ மொத்தமாக திங்க எதுக்கு டெய்லி கொஞ்சம் வச்சு திங்கலாம் 1 கிலோ மொத்தமாக தின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தின்னா திங்கக்கூடாதுமா வயிற்றுக்கு ஆகாதுமா அது என்னம்மா அது இப்போ மாவு சுகரு அதில் என்னென்னமோ கலக்குறாங்களா எசன்ஸ்லாம் கலக்குறாங்கல்ல அதெல்லாம் எல்லாம் ஆகுது சும்மா நம்ம நீ தின்னுங்க அவனுக்கு வந்து இது கொடுக்கணும் அதுதான் நானும் சொல்கிறேன் நான் திங்கிறதுக்கு தான் கேட்குறேன் தெரியாமல் தின்னு அவ்வளோதான் சொல்லுவோம் என்ன நீ வாங்கிக்க உங்க இஷ்டப்படி நீ வாங்கிக்க இரு பர்த்டே எனக்கு தானே நீங்கள் 2 பேருக்கு தேவையில்லாமல் இதுக்கு உங்களுக்கு பற்றி பேசணும்னா அதான் நானும் கேட்குறேன் நீ க்ரீமோட இருக்கிற கேக்கு தானே கேக்கே கிடையாது அப்ப கேசரிக்கு இப்படி தரேன் 2 பேரும் கேசரி ஆளு கொஞ்சம் அப்ப சிக்கன் நான் மிளகு வத்தி கொளுத்தி வச்சிருக்க போறியா இதெல்லாம் சிக்கனே கிடையாது கேசரி கிண்டி தரேன் ஆளுக்கு ஒரு ஸ்பூன் தின்னுட்டு பேசாம போயிட்டே இருங்க அதெல்லாம் முடியாது அதெல்லாம் கிடையாது நான் என்ன செய்வேன் கேசரியில் கேன்டீன்ல வச்சு பூண்டு ஊதி நானே வலிச்சு சாப்பிட்டு போயிடுவேன் உங்களுக்கு கேக்கு கிடையாது அதான் கிடையாது எனக்கும் காக்கருக்கும் கேக்கு தான் அவனுக்கு க்ரீம் இல்லாத கேக்கு எனக்கு க்ரீமோட உள்ள கேக்கு சரி அதில் உனக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ என்ன டிசைன் வேணுமோ நீ சொல்லிக்கோ எனக்கு எந்த இஷ்டமும் கிடையாது நீங்க என்ன வேணாலும் ஆர்டர் உனக்கு என்ன ஃப்ளேவர் வேணும் என்ன ஷேப் வேணும் சொல்லு எனக்கு வழக்கம் போலதான் வனிலா தான் அப்புறம் ஷேப்பு எப்போ போடுவீங்க என்னென்ன ஷேப் ஸ்கொயரு ரவுண்டு இந்த என்னென்னமோ போடுவீங்க பொம்மை எல்லாம் இல்லாமல் சும்மா நோண்டு சின்னதாக வாங்கிட்டோம் ரவுண்ட் ஷேப் ஏதாவது இதெல்லாம் வேணாமா இவனுக்கு சாப்பிட்ற மாதிரி கேக் உனக்கு 36th பர்த்டே தானே 36 கேக் வாங்கிறோமா குட்டியா சைஸ் கேக் மாதிரி ஆமா கப் கேக் இருக்குல்ல அந்த மாதிரி வாங்குமா இது நல்லா இருக்கு காக்கருக்கு டெய்லிக்கு ஒன்று கொடுக்கலாம் வச்சு ஆமா காக்கருக்கு எனக்கு தான் எல்லாம் சரி 36 நீங்க பங்கு பிரிச்சுக்கோங்க உனக்கு எத்தனை கவுண்ட்டோ பாதி கவுண்ட்டோ அவனுக்கு பாதி கவுண்ட் வச்சுக்கோ டெய்லிக்கு ஒன்று கொடுக்கலாம் அது அப்படி கொடுக்கலாம் அது நல்லா இருக்கும் அதில் சுகர் கம்மியாக தான் இருக்கும் அந்த மாதிரி எடுத்து கப் கேக் வாங்கிக்கோங்க செஞ்சுக்கலாம் ஆனால் 36 இருக்குமா கடையில் அதான் இருக்கும் இல்லைன்னா வேறு கடையில் வாங்கிக்குவோம் ஒவ்வொரு கடையில 10 கடை பேர் சொல்ல வேணாம் பட் அந்த கடையில் ஒரு ட்ரே ஃபுல்லாக வச்சுருப்பான் அது சில டைம் பாதி தான் நான் பார்த்துருக்கேன் நான் சொன்னோம்னா ஆர்டர் கொடுக்கணும் இப்போ போய் கேட்டோம்னா ஆர்டர் கொடுத்தோம்னா அவன் 2 நாள் கழிச்சு தான் இல்லை சாயங்காலம் கொடுத்துருவாங்க அப்படியா ஆமாம் 36லாம் வேணாம் 6 சொல்லு 6 முன்னாடி உள்ள ஒரு 3 எடுத்துட்டா நீ சின்ன பாப்பாவா ஐயோ நான் அப்படி சொல்லல பைத்தியம் அங்க இன்னொரு ஒரு 1 ஆட் பண்ணி 46 ஆக்கிடுவோம் 3 தான் சொல்லியிருக்கணும் ஏதோ போனா போதும் 6ன்னு சொன்னேன்னு சந்தோஷப்பட்டுக்க இவரு நீ 6 சொல்லு அது கிடைக்கும் போய் வாங்கிட்டு வாங்க அங்க ஒவ்வொரு கடையிலையும் 10 ஒன்று எடுத்து வச்சு சாப்பிடுங்க நாளைக்கு பேலன்ஸ் 3 இருக்கு நீங்க 2 பேரும் சாப்பிடுங்க முடியாது அதெல்லாம் கிடையாது இப்போ எனக்கு கேட்கவே வேணாம் என்னை விட்டு நான் சமைக்க போறேன் வேலை நம்ம டைம் ஆயிடுச்சு காப்பி குடிக்க உட்காந்த என்ன இது வச்சுக்கிட்டு நியாயம் பண்றீங்க 2 பேரும் அவன் தூங்கியே விட்டான் தூங்கல கதை கேட்டு அங்க வந்துடுறா தூங்கலையா எந்திரி ஏன் பாரு எந்திரி பாவம் பிள்ளை படுத்துருந்தான்ல கதை கேட்டுட்டு படுத்துருந்தான் நல்லா 24/7 தூங்கிட்டு தானே இருக்கேன் அப்போ முழிச்சிட்டு இருந்தா 1 ஆயிரம் என்ன பாக்குற குத்திடுவேன் பத்துக்கு நைட்டெல்லாம் முழிச்சிட்டு இருந்தான் இப்பதான் படுத்தான் பொறுக்காது ஏன்னா நான் தூங்கல இது ஒரு தொல்லை தானே தம்பி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே ஸ்கூலுக்கு போனா கத்துறான்ல ஸ்கூலுக்கு போறப்பதான் கத்துவான் போனா கத்துவான் நீ அந்தண்ட போட ஹே சாலி அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாரு என்ன அப்படிதான் சொல்லல என்னம்மா வளரிட்டேன் சொல்லல வாடா வெளில உனக்கு இருக்குடா நான் வெளில வந்தாதானம்மா அந்த கருப்பா இருக்கான்ல வாசல்ல வந்து கத்திட்டு இருந்தேன் பயங்கரமா ஆக்ரோஷமா இருக்கு பாப்பா அது கத்துறது அது எப்ப காக்கர் சிக்குதோ அவ்வளவுதான் பிடிச்சி சுக்கா கிழிச்சிரும் போல இருக்கு கடிச்சு அப்படி இருக்கு அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் பாப்பா பயமா இருக்கு அது வாயில ஒன்னு பெல்ட்ட போட்டு இல்லாட்டி இவன் வாயில போட்டு அது எங்க பார்த்தாலும் ஓடிட்டு இருக்கு பாப்பா ரோடோட ஓடிட்டு கிடக்காது நான் பெல்ட் போட்டு அனுப்புறேன் பாவம் தானே சாப்பிடணும் அப்ப நான் போய் வீட்டுக்குள்ள இருக்கிற நான் என்ன நினைச்சலாம் அப்ப இவன் வாயில பெல்ட் போடுது இவன் குலைக்கிறதுனாலதான் அவன் குலைக்கிறான் இவனையே குறை சொல்லுங்க எல்லாரும் இவன் குலைக்கிறான்னா அது வாசல்ல வந்து நின்று கத்துறதுனால இது இங்க இருந்து ஓடுது பேசாம அந்த பழக்கத்தை வந்து கூப்பிடுப்பாரு வந்து கத்தும் வா சண்டைக்கு வாடா நீ தைரியமாலாம் இருந்தா வாடா வெளியில இருக்குதுடா வந்து பேசாம படுத்து கிடக்குறான் அது வந்துச்சுன்னா பேய் கத்தணும் தொண்டையெல்லாம் காஞ்சு போயிடுது பிள்ளைக்கு கத்துறது தண்ணி விடு அவன் ரொம்ப ஓவரா தண்டா பேசுறா பிடிச்சி விடும்போது கடிச்சு விடுறா அப்புறமே மத்தத பாத்துக்கலாம் வெளியில இருக்கவங்க முதல்ல நம்ம முடிச்சிடணும்டா அப்புறம் தான் வெளியில இருக்கிறவங்க கடிச்சா அப்புறம் அப்பா வெளில அனுப்பிடுவாங்க யாரா இருந்தாலும் நம்ம போனா வீட்டோட வெளில போயிடலாம் நம்ம போயிடலாம் நமக்கு எதிரியா இருக்கும்போது பிடிச்சி கடிச்சு விட்டுணும் அவன் வரமாட்டா நீ போ என்ன நீ போ அப்படின்றான் வீட்டை விட்டு வெளில போவோமே எவன் சோத்துக்கு சிங்கி நிற்கிறது எவன் தெருத்ததான் அலையுது ஏண்டாப்பா
என் வீடு என் உரிமை அப்படின்பாரு. அக்காவா நீ போடி வெளில. நான் எதுக்கு போகணும்? சரி அப்புறம் என்ன சாப்பாடு? இன்னைக்கு ஒன்றும் சாப்பாடு இன்னைக்கு முட்டை. இன்னைக்கு சனிக்கிழமை அதனால முட்டை தான் கிடையாது, கஞ்சி தான். தங்க பிள்ளைக்கு முட்டை. இன்னைக்கு கஞ்சி. நீ வேலையை பாரு. ஆமாடி தங்க முட்டை தங்க. இன்னைக்கு தயிர் சாதம் காக்கு இருக்கு. தயிர் சாதம் தயிர் காலையில் மோர் குடிச்சாச்சு. அதான் அப்புறம் அவ்வளோதான், சோறு முடிஞ்சு சாப்பாடு முடிஞ்சு. ஐயோ சாப்பாடு முடிஞ்சிருச்சா? தீந்துருச்சா? காலியா போச்சா? ஆமாம். நீ அப்பா தான் கிடையாது கிடையாது, ஒன்றும் கிடையாது. இருக்குப்பா சாப்பாடு வச்சிருவோம்ப்பா, அம்மா சமைச்சிருவோம்ப்பா உனக்கு. எப்படி? கொடுக்காமலாம் இருக்க மாட்டேப்பா. குக்கரே காணா போச்சு, காக்கா தூக்கிட்டு போச்சு. குக்கரே காக்கா தூக்கிட்டு போயிடுச்சாம்பா. என்னப்பா செய்யுது காக்கா? என்ன செய்யுது இந்த காக்காவை பிடிச்சி? ஆனா குக்கர் ஏன் தெரியுமா காக்கா தூக்கிட்டு போச்சு? காக்கரால தான். அவன் என்ன செஞ்சான், நைட்டோட நைட்டா சாப்பாடுலாம் அதுல ஒட்டிட்டு இருந்துச்சா, அதெல்லாம் தொடச்சு. அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு பாத்திரத்துல இங்கே சாப்பாடு கொண்டு வச்சாலும் அவன் தொடவே மாட்டான். கேளு கேளு, நீ முன்னாடி சொன்னதெல்லாம் வேணா கேட்போம். கேளு நீ கேளு. பாத்திரத்துல வாய் வைக்க மாட்டான். பல எதிர்த்தாலத்துக்கு காக்கா தூக்கிட்டு போயிடல, அதனால. அப்படி என்னச்சு? ஆமா அப்படிதான் எடுத்துச்சு. உண்மையை சொல்லுங்க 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 சொல்லுங்க. ஏய் நீ வேற ஏன்டி இப்படி சும்மாவே இருக்க மாட்டியாடி நீ? சும்மா இருடா, என் வாய மூட சொல்லுடா. அப்படிதானே தங்கம்? ஆமாவா இல்லையா? ஆமா. ஏய் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. நான் தம்பி கொடுக்குறேன் தம்பி, நீ பேசு தம்பி. ஒழுங்கா ஓடி போயிடு, அவ்வளவுதான். புள்ள பாத்திரத்துலலாம் வாய் வைக்க மாட்டான், அம்மாவுக்கு தெரியும். நீ பாத்திரத்துல நான் வாய் வைக்க மாட்டேன், நக்க மாட்டேன், அம்மாவுக்கு தெரியும். அவனோட பிளேட்டு அவனோட பவுல்ல மட்டும்தான் அவன் சாப்பிடுவான், மற்றபடி வேற எந்த பாத்திரத்தையும் வாய் வைக்க மாட்டான். அப்புறம் சிக்கனையும் பலாப்பழத்தையும் மட்டும் எடுத்துட்டு போனா? அது பேப்பர்ல இருந்துச்சு, அது எங்க பேப்பர்ல இருந்துச்சு? சாப்பிடுறது நான் பிளேட்ல வச்சிருந்தேன். பேப்பர்ல வாங்கி வந்து நீ வச்சிருந்த, அதனால தூக்கிட்டு ஓடி போய்ட்டான். பிளேட்ல வச்சிருந்தேன், பொட்டலத்தோட அப்படியே பிளேட்ல வச்சிருந்தேன். பிளேட் மேல பேப்பர்ல வச்சிருந்த, பிளேட்ட வச்சு அது மேல பொட்டலத்தை கூட பிரிக்காம அப்படியே வச்சிருந்த. பலாப்பழ வாசத்துல ஒரு டெம்ப்டேஷன்ல புள்ள தெரியாம தூக்கிட்டு போய்ட்டான். ஓஹோ, அந்த மூக்க பிடிச்சு வெட்டி விட்டுறணும். தெரியாம செஞ்ச தப்புக்கு திரும்ப 1000 வாட்டி அதே சொல்லிட்டு இருக்க, தூக்கிட்டு போய்ட்டான் தூக்கிட்டு போய்ட்டான்ட்டு. மூக்க பிடிச்சு வெட்டி விட்டுறணும். அடியா ஓகே சட்ட வர ஒண்ணு. அதெல்லாம் வந்து பிடிச்ச விஷயம். நீ கடைசி வரையும் கொடுக்க மாட்டேன், நீ கொடுக்க சொன்னா கிள்ளி கொடுப்ப. அதான் நாங்க பார்த்தோம். அடிச்சு தூக்கி அவன் கொடுப்பானா? கிள்ளி கூட கொடுக்க மாட்டான், என்னதான் கிள்ளி வைப்பான் கேட்டா. அது அவனுக்கு பிடிச்ச சாப்பாடா எனக்கு பிடிச்ச சாப்பாடா? எனக்கு பிடிச்சதுனாலதான் எனக்கு பிடிச்சிச்சு, எனக்கு பிடிக்காம இருந்தா அவனுக்கு பிடிச்சிருக்காது. எனக்கு பிடிச்சதெல்லாம் மட்டும் தான் அவனுக்கு பிடிக்கும். எவ்வளவு பேசுறாடா அம்மா, அவ்வளவு ஆத்திரம் தம்பி. அந்த பலாப்பழ பைத்தியம் அது. நீனும் அதுக்கு வந்து அப்புறம் தான் இருக்கிற. பலாப்பழத்தை எடுக்க கூடாது. அவன் அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. எத்தனையோ வாட்டி வச்சுட்டு போயிருந்திருக்கோம், அவன் எடுக்க மாட்டான். சரி சமைக்கலையா இன்னைக்கு? என்ன சாப்பாடு? ஏய் நீங்க தானே பேசிட்டு இருந்தீங்க வந்து, அதனால தான் உட்காந்து பேசிட்டு இருந்தேன். நீங்க சாப்பாடு கிடையாது, போங்க. சரி போ, பர்த்டே ஒரு நாளே நம்ம அமரன் படம் போயிட்டு அப்படியே ஏதாவது தின்னுட்டு வந்துடும். பர்த்டேக்காக அமரனா? பர்த்டே இன்னைக்கு போய் அம்மாலாம் அழுக முடியாதுப்பா. எப்பா ஆட விடுங்க, அது படம் ஒரே அழுகாச்சியா. அவ பிளட்டி பேக்கர் போயிடும். சாயந்தரம் கேக் சாப்பிடும்போது நான் வீடியோ எடுக்கிறேன், அவங்க எல்லாம் கேக் சாப்பிடுவாங்க, நம்ம பார்ப்போம். அப்ப நீ திங்க மாட்ட இப்பே சொல்லிடு. அப்புறம் வந்து நாங்க தான் கொடுக்கலன்னு சொல்லி அன்பர்கள் எப்படி இருந்தாலும் என்ன செய்வேன், அவனுக்கு தனி பர்த்டே எனக்குன்னு சொல்லிவிட்டு அவனுக்கு தனியா கேக்கு உனக்கு தனியா கேக்கு நான் ஆர்டர் கொடுக்க போறாங்க. இந்த வீட்டுல வழக்கமான விஷயம் தான் அது, அவங்களுக்கு தான் தெரியாது. நான் அந்த வீடியோ எடுத்து காமிக்கணும். இந்த வீட்டுல பண்ற அட்டகாசம் தான். பர்த்டே கொண்டாடுறது ஒருத்தவங்க பேர் பர்த்டே அப்படின்னு சொல்லி பேர் ஒருத்தவங்க போடுவாங்க, ஆனா செலிப்ரேட் பண்றாங்க அவங்க. நான் தான் பழைய ட்ரெஸ் போட்டு உட்காந்துருக்கிறேன். இது புது நைட்டி நேத்து தான் எடுத்ததுன்னா இது ஏதோ நைட்டி. ஆனா கொஞ்சம் காஸ்ட்லியா நல்ல ட்ரெஸ்ஸா போட்டுக்குவாங்க. நான் எனக்கு கடைசி வரைக்கும் நைட்டி தான். நான் எப்பவுமே எல்லாம் கேட்பாங்க, ஏன் நைட்டி போட்டு இருக்கணும்? ஆரம்பத்துல எல்லாம் கேட்டேன். எனக்கு இதாங்க இந்த வீட்டுல கொடுத்த ட்ரெஸ், என்னோட யூனிஃபார்ம். இது என்னோட யூனிஃபார்ம். கலர் கலரா இருக்குமே தவிர யூனிஃபார்ம்ங்கிறது இந்த நைட்டிங்கிற விஷயம் மாறாது. எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டோட யூனிஃபார்ம் வந்து எனக்கு நைட்டி தான். காக்கருக்கு ட்ரெஸ் புது ட்ரெஸ் இருக்கு, அவங்க தீபாவளிக்கு போட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்குவான். போட்டுட்டு அவங்க கேக் கட் பண்ணுவாங்க, நீங்கள் அதை பாருங்கள், நம்ம அதை பார்ப்போம். அவங்க கேக் கட் பண்ணுவாங்க, நம்ம அதை பார்ப்போம். ஸோ அந்த அடுத்த வீடியோவில் அதை மீட் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.